வெல்கம் டு எவ்ரிடே குக்கிங். இன்றைக்கி நம்ம பாசி பயிரை வச்சு சுசியம் இல்லைனா ஸ்வீட் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 3/4 கப் நான் பாசி பயிர் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றுங்க. நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இதை ஊற விடணும். ஒரு 3 இல்லைனா 4 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். இது நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே குக்கருக்கு மாற்றுங்க. ஒரு 1/2 கப் தண்ணியும் ஊற்றுங்க. இதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு 2-3 விசில் விட்டு எடுக்கலாம். இது நல்லா மசிய வெந்துருச்சு. கொஞ்சம் நஞ்சம் தண்ணி இருந்தாலும் அதை வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுனதும் ஒரு 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துருங்க. இதோட ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. இதை இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக்கலாம். இதோ உருண்டைகள்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் மாவுக்கு வருவோம். 1 கப் மைதா எடுத்துக்கோங்க. ஒரு தடவை இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளற ஆரம்பிங்க. நல்லா தோசை மாவு மாதிரி வரணும். மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு உருண்டை எடுத்து மாவில் நல்லா பெரட்டிட்டு அந்த எண்ணெயில் போடுங்க. உள்ளே இருக்கிற உருண்டை ஆல்ரெடி வெந்தது. அதனால் மேலே இருக்கிற அந்த லேயர் மாவு வெந்ததும் நீங்கள் வெளியே எடுத்துடலாம். எல்லா பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க. இதோ ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.